நண்பர்களே, முதல் முறையாக உங்களுடன் சிங்கார தமிழிலே என்னுடைய யூடியூப் சேனலில் முதல் வீடியோவை தர மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நம்ம இப்போது பார்க்க போகிறது என்னென்னா, புது ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறீங்களா? என்ன டைப்பு பார்க்கலாம் வாங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, கூட பிறந்தவங்க எல்லாருக்கும் பண்ணுங்கள். லைக் கொடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு சாதாரண டயக்ராம். இதில் பார்த்தீங்கன்னா, இது கம்ப்ரஸரு, இங்கேயும் ஃபேன் இருக்குது. இது கூலிங் தான், லேட்டஸ்ட் மாடல். டெம்பரேச்சர் கண்ட்ரோலிங் இருக்குது. இது டீஃப்ராஸ்டிங் ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதுக்காக எலக்ட்ரிக்கல் காயில் கொடுத்துருப்பாங்க. இது ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயின் ஆகிடும். இங்கே இருக்கிற இது காயிலுக்கு பேர் கண்டென்சர் காயில் பேர். ட்ரெயின் ஆகி கீழே போயிடும். இதெல்லாம் ஸ்டோரேஜ். இப்போ நம்ம இதில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ரெஃப்ரிஜரேட்டரில் இருக்கிற பார்ட்ஸ் வந்து கம்ப்ரஸர் மெயினானது. அப்புறம் கண்டென்சர்னு ஒரு பார்ட்ஸ் இருக்குது, எக்ஸ்பான்ஷன் வால்வு, அப்புறம் எவாப்ரேட்டர், தெர்மோஸ்டாட், அப்புறம் அதுக்கு இல்லைன்னா கெப்பாசிட்டி கண்ட்ரோல்னு வேறு பேர் இருக்குது, அப்புறம் ரிசீவர்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். எந்த டைப் ஆஃப் ஃப்ரிட்ஜ் நீங்கள் வாங்குறீங்க, ஃப்யூச்சரில் 2025லேருந்து ரெஃப்ரிஜரண்ட் மாற போகிறது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு வாங்க. இந்த டயக்ராத்தில் வந்து ரெஃப்ரிஜரேட்டர் வேறு மாதிரி போட்டிருக்கு. இது கம்ப்ரஸர் ஹெர்மெட்டிக்லி க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது காற்று உள்ளவும் போகாது, வெளியும் வராது, அந்த மாதிரி சீல் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் வந்து ரெஃப்ரிஜரண்ட்டு கம்ப்ரஸ் ஆகும். கம்ப்ரஸரும் மோட்டாரும் நார்மலாக ஒன்றா கனெக்ட் ஆகிருக்கும். இதில் கம்ப்ரஸ் ஆன ரெஃப்ரிஜரண்ட்டு கொஞ்சம் ப்ரெஷரு ஹை டெம்பரேச்சரோட இங்கே வரும். நார்மல் அட்மாஸ்பியரிக் ஏரில் இருக்கிற ஏரோட டெம்பரேச்சர் வச்சு இது கூல் ஆகிடும். அந்த கேஸ் வந்து லிக்விடாக மாறிடும். அதனால தான் கண்டென்சர்னால் ஃபேஸ் சேஞ்சு. கேஸ்லேருந்து லிக்விடாக மாறதுக்கு பேர் தான் கண்டென்சர் பேர். இந்த கண்டென்சர் காயில் ஃபுல்லாக காப்பரில் இருக்கும். அதுக்குள்ளே வரத்துக்குள்ளே எல்லா ரெஃப்ரிஜரண்ட்டும் ஃபுல்லாக லிக்விட் ஆகிடும். அதுக்கப்புறம் இங்கே எக்ஸ்பென்ஷன். இதுலேருந்து எக்ஸ்பென்ஷன் வால்வாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் சின்ன ஃப்ரிட்ஜ் இல்லை, டொமஸ்டிக் ஃப்ரிட்ஜ் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் எல்லாம் கேப்லரி டியூப்னு வச்சுருப்பாங்க. இதுவும் காப்பரில் தான் இருக்கும். இதோட என்னென்ன இதில் டிஃப்ரென்ஸ்னால், இதில் சின்ன டயாவாக இருக்கும், இதோட சின்ன இடம் இருக்கும் இதோட டயாமீட்டரு. அது வழியாக வரும்போது தான் இந்த லிக்விட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னா அந்த சின்ன ஜூல் தாம்சன் எஃபெக்ட்னு சொல்லலாம், ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சது. அது எக்ஸ்பேண்ட் ஆகும்போதுனா டெம்பரேச்சர் நல்லா குறைஞ்சி, லிக்விட் வந்து ப்ரெஷர் குறைஞ்சி டெம்பரேச்சரும் குறைஞ்சிரும். ஸோ இங்கே வரும்போது எவாப்ரேஷன் நடக்கும். அதாவது எவாப்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கேருந்து லோ டெம்பரேச்சரில் வர ரெஃப்ரிஜரண்ட் வந்து வேப்பராக மாறி அதில் இருக்கிற கூல்னஸ் எல்லாம் இங்கே கொடுத்துரும். ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறது வந்து ஃப்ரீசிங் கம்பார்ட்மெண்ட், இல்லை ஐஸ் ஃபார்மேஷன் ஆடணும். அங்கேருந்து அது கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட்டாக வரும். வந்து இங்கே கீழே கம்ப்ரஸர் செக்ஷனுக்கு வரத்துக்குள்ளே எல்லாமே கேஸாக மாறிடும். ஸோ இது சைக்கிள் வந்து கம்ப்ளீட்டாக மாறி அப்படியே சுற்றிட்டே இருக்கும். ஸோ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட்டுன்னு உள்ள டெம்பரேச்சர் செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும், என்ன ஏதுன்னு. அந்த தெர்மோஸ்டாட்டு இல்லாட்டி கெப்பாசிட்டி கண்ட்ரோல் சிஸ்டம் சொல்லுவாங்க. அதோட வேலை என்னென்னா, இங்கே இருக்க டெம்பரேச்சரை சென்ஸ் பண்ணி கம்ப்ரஸருக்கு கொடுக்கும். டெம்பரேச்சர் ரொம்ப லோவாக இருந்ததுன்னா கம்ப்ரஸர் ஆஃப் பண்ணிவிடும். கொஞ்சம் ஹாட்டாக இருந்து டெம்பரேச்சர் ரேட்டே போதுன்னா கம்ப்ரஸரை ஸ்டார்ட் பண்ணிவிடும். ஸோ அதோட ஃபங்க்ஷன் தான் அது. வாங்க எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். கம்ப்ரஸரு இதுதான் பார்த்துருங்க. இந்த கம்ப்ரஸர் இது வந்து என்னென்னா, ரெஃப்ரிஜரண்ட்டை கம்ப்ரஸ் பண்ணுறதுக்கு இருக்குது. கேஸை கம்ப்ரஸ் பண்ணி கொஞ்சம் ப்ரெஷரு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அந்த ப்ரெஷர் மூலமாக ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகும். அடுத்து கண்டென்சர். இந்த கண்டென்சரில் காயில் தான் நார்மலாக. சில ஃப்ரிட்ஜில் லேட்டஸ்ட்டாக வரதில் வந்து ஃபேன் கொடுத்துருக்காங்க. போன ஸ்லைடில் பார்த்தோம், 2 இடத்துலையும் ஃபேன் கொடுத்துருப்பாங்க. இங்கே கண்டென்சர் வந்து கூல் பண்ணுறதுக்கு அடிஷ்னலாக கூலிங், சீக்கிரம் கூலாகி இந்த லிக்விட் சீக்கிரம் ஃபார்ம் ஆகிடும், ஃபாஸ்ட்டாக நடக்கும் எல்லா வேலையும். அடுத்து போகிறது கேப்லரி டியூப்பு. இந்த லிக்விட் வந்து இந்த கேப்லரி டியூப் போய் எக்ஸ்பாண்ட் ஆகும். எக்ஸ்பாண்ட் ஆகும்போது என்ன ஆகும், டெம்பரேச்சர் நல்லா குறையும். அதுக்கப்புறம் தான் எவாப்ரேட்டருக்கு போகுது. எவாப்ரேட்டர்னா அது வேப்பரைஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் எவாப்ரேட்டர் மாதிரி. இருக்கிற கூல் டெம்பரேச்சரை வந்து இங்கெல்லாம் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆகி கம்ப்ரஸ் செக்ஷன் போகிறச்சா கேஸாக மாறணும். அதோட வேலை தான் எவாப்ரேட்டர் செய்யுது. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து அடுத்து கீழே கம்பார்ட்மெண்ட், அந்த கீழே கம்பார்ட்மெண்ட் எல்லாத்தையும் கூல்னஸ் எல்லாம் கொடுத்து ஆல்மோஸ்ட் இங்கே வரும்போது எல்லாமே ஃபுல்லாக ட்ரை கேஸாக மாறிடும். தெர்மோஸ்டாட் பார்த்தோம், உள்ளே இருக்க ஸ்விட்ச் இருக்குது. அதில் நம்ம டெம்பரேச்சர் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை நம்ம ஒன்று அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கலாம். அந்த தெர்மோஸ்டாட் வந்து கம்ப்ரஸர் ஆன் ஆஃப் பண்ணுறது, டெம்பரேச்சரை உள்ளே இருக்கிறது என்னென்னு சென்ஸ் பண்ணி கொடுக்கும். அதோட வேலை அதுதான். அதுக்கு இன்னொன்று கெப்பாசிட்டி கண்ட்ரோல் சிஸ்டம்னு கூட சொல்லுவாங்க.
இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். கம்ப்ரஸரோட வேலை வந்து கம்ப்ரஸ் பண்ணுறது. அந்த கேஸ் வந்து அடுத்து கண்டென்சருக்கு போயிடும். அங்கே கண்டென்சரில் என்ன ஃபேஸ் சேஞ்ச் ஆகும். அதாவது கேஸ் லிக்விடாக மாறும். அதுக்கப்புறம் கேப்லரி டியூபோ அது எக்ஸ்பான்ஷன் வால்வ்னு சொல்லுவாங்க. அதில் போகும். இதுவும் காப்பர் டியூப் தான். அதில் போய் எக்ஸ்பாண்ட் ஆகி டெம்பரேச்சர் குறைஞ்சோடனே ஜூல் ஜான்சன் எஃபெக்டாக அந்த டெம்பரேச்சர் லோ கூல்னஸை வந்து கேந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து எவாப்ரேட் ஆகி திருப்பி கேஸ் அமௌண்ட் ரெஃப்ரிஜரண்ட்டு கம்ப்ரஸருக்கு வந்துடும். சைக்கிள் கம்ப்ளீட்டாக போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். இதுதான் ரெஃப்ரிஜரேட்டரில் நடக்கிறது. வாங்க இந்த சைடில் ரெஃப்ரிஜரண்ட்னா என்ன பார்க்கலாம். ரெஃப்ரிஜரண்ட்னா வந்து டைப் ஆஃப் கேஸு. அதில் நிறைய மிக்சர் கலந்துருக்கும். அது வந்து லிக்விடாகவும் இருக்கும், கேஸாகவும் மாறும். அதனால தான் அது பேர் ரெஃப்ரிஜரண்ட் பேர். டெம்பரேச்சர் ரொம்ப குறையும். என்னென்ன டைப்லாம் இருக்கும். முன்னாடி யூஸ் பண்ணது R12 ஒன்று யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்னா குளோரின் இருக்குது, ஃப்ளோரின் இருக்கும், கார்பன் இருக்குது. அது வந்து பேன் பண்ணிட்டாங்க, இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. அது முன்னாடி ரெஃப்ரிஜரேட்டர்லையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க, ஃப்ரிட்ஜ்லையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க, ஏர் கண்டிஷனர்லையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் R22 இருந்தது. அதில் ஹைட்ரஜன் இருக்குது, சேர்ந்து ஹைட்ரஜன் இருக்குது, குளோரின் இருக்கும், கார்பன் இருக்குது, ஃப்ளோரின் இருக்குது. இதுவும் பேன் பண்ணிட்டாங்க, இப்போ கிடையாது. இப்போ இதுக்கு பதிலாக இப்போ இந்தியாவில் கல்ஃப் கண்ட்ரீஸில் சில யூரோப் கண்ட்ரீஸ்லாம் யூஸ் பண்ணுறது வந்து R134Aன்றது. இதில் என்ன இருக்குன்னா ஹைட்ரஜன் இருக்குது, கார்பன் இருக்குது, ஃப்ளோரின் இருக்குது. ஹைட்ரோஃப்ளோரோ கார்பன் பேர். இது வந்து இந்தியாவில் கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் இருக்குது. இது வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் இதாக இருக்குது, ஏசிலையும் இதாக இருக்குது. அமெரிக்காவில் யூரோப் கண்ட்ரீஸ்லாம் எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க. எதுக்குன்றத பின்னாடி பார்ப்போம். இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து R600Dன்றது. இது பேர் ஐசோபியூட்டன்ற பேர். ஹைட்ரோ கார்பன், நார்மலாக ஹைட்ரோ கார்பன் சொல்கிறாங்க. கார்பன் ஹைட்ரஜன் சேர்ந்தது அதுதான். எல்லா அமெரிக்காவில் எல்லா யூரோப் கண்ட்ரீஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு பேர் தான் ஃபியூச்சர் ரெஃப்ரிஜரேட்டர் ஃப்ரிட்ஜோட ரெஃப்ரிஜரண்ட்னு பேர். ஆல்ரெடி இது பார்த்தீங்கன்னா புதுசு கிடையாது. 1940 வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் இதெல்லாம் R12 R22 சும்மா எல்லாம் கண்டுபிடிச்சி போது யூஸ் பண்ணாங்க. பழையபடி திருப்பி இதுக்கு வந்துட்டாங்க. இது என்ன யூசேஜ், எப்படி யூஸ் பண்ணுறான்றதை பார்க்கலாம். அதே மாதிரி R290ன்றது ஏர் கண்டிஷனில் இண்டஸ்ட்ரியல்லாம் யூஸ் பண்ணாங்க. இது ப்ரோபைன் பேர். இதுவும் ஹைட்ரோ கார்பன் தான். இது வந்து யூஎஸில் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, யூரோப்பில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2025லேருந்து 2 தான் யூஸ் பண்ணி ஆகணும். நல்லா பார்த்துங்க, நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. இதில் இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்னா 600Aன்றது ஐசோபியூட்டன்றது, அப்புறம் 290ன்றது ப்ரோபைன். இது வந்து நார்மலாக இந்த R12, 22, 134 இன்னும் நிறைய 420, 26லாம் இருக்குது. அதெல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோமோ அதில் 40-45% சார்ஜ் பண்ணால் போதும். அதாவது இப்போ நம்ம 360 கிராம் சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறோம் வச்சுக்கலாங்க. ஒரு ரெஃப்ரிஜரேட்டரில் சார்ஜ் பண்ணுறோன்னா 150 பண்ணாலே போதும். அதாவது இல்லை 40% பண்ணாலே போதும். ஸோ அவ்வளோ பெஸ்ட்டு கேஸு. பட் இதில் இருக்க என்ன டிஸ்அட்வான்டேஜ் மட்டும் தான் பார்க்கலாம். இதில் வந்து என்னென்னா ரெண்டுமே ஃப்ளேமபிள், ஹைலி ஃப்ளேமபிள் அப்படின்வாங்க. அதனால் வந்து என்ன ஹெர்மெட்டிக்கலி சீல்டுனா, அதாவது காற்று உள்ளேயும் போகாமல் வெளியும் போகாமல் டைட்டாக இருக்கிற கண்டெய்னர் டியூப்பில் போட்டு வச்சுருப்பாங்க அந்த இதை கேஸை. அப்புறம் அது இது என்னன்னா அதில் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே ஆத்தரைஸ்டு அதில் ஒர்க் பண்ணுற ஆளுக்கு தான் சர்வீஸ் சென்டர்லேருந்து வந்தவனை பார்க்கணும். நம்ம ரெஃப்ரிஜரேட்டரோ ஏசியோ இன்ஸ்டால் பண்ணும்போது இது வந்து எல்லோரும் யாரும் பயந்துக்க வேணாம். ஏன்னா R290ன்றது வந்து என்னென்னா ப்ரோபேன்ற கேஸு, 600Aன்றது என்னென்னா ஐசோபியூட்டன்றது கேஸு. ரெண்டுமே எங்கே இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு இடத்துல இருக்குது. யாரும் பயந்துக்க வேணாம். எல்லாம் மற்ற ஃப்ரிட்ஜுக்காரன் மற்ற யாரும் இருக்கிற ஏசிக்காரங்களாம் வந்து இது யூஸ் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்குறோம், சமூக ஆர்வலர்னு சொல்கிறாங்களே, அவங்க மூலமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இதோட யூஸ் என்னென்னா நம்ம யூஸ் பண்ணுற எல்பிஜி சொல்கிறாங்களா, லிக்விட் பெட்ரோலியம் கேஸு, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கேஸு, அதில் இருக்கிறது தான் இந்த கேஸு. அதில் வந்து இருக்கிறது ஒன்று ப்ரோபைன் நிறையா இருக்கும், பியூட்டேன் கம்மியாக இருக்கும். இல்லைனா பியூட்டேன் ஜாஸ்தியாக இருக்கும், ப்ரோபைன் கொஞ்சோண்டு இருக்கும். அதை கேஸ்லேயே நம்ம டெய்லி கேஸில் யூஸ் பண்ணுறோம். அதை வந்து தனித்தனியாக வந்து இது ப்ரோபைன் ஏர் கண்டிஷனுக்கு, இது இந்த ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் அதில் வந்து பியூட்டேன் இன்னொரு டைப் ஐசோபியூட்டன்றது. ஸோ இதுக்கு பயந்துக்கவே தேவையில்லை. நம்ம எல்பிஜி யூஸ் பண்ணுறோம் ஸ்டவ்வில், அப்போ என்னென்ன சேஃபாக நம்ம ஆப்ரேட் பண்ணுறோமோ, எது மாதிரி யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி நடந்துனா போதும் இந்த ஃப்ரிட்ஜுக்கு. ஸோ அதை பற்றி பயப்படவே தேவையில்லை. 2025க்கு அப்புறம் இது ரெண்டு தான் வரப்போகுது. இது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும், இது வந்து ஏர் கண்டிஷனில் இருக்கும். நம்ம பார்க்கலாம் எதுக்காக அதை மாற்ற போகிறாங்க. ஓசோன் லேயர்ன்றாங்க. ஓசோன் லேயர்னால் ஆக்சிஜனோட ஐசோடோப்ன்றாங்க. அதோட இதுதான் ஓசோன், O3ன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஆக்சிஜன். அது வந்து இந்த கார்பன்னு, ஃப்ளோரின்னு, குளோரின்லாம் இருந்து 3 சேர்ந்து இருக்கும்போது என்னாகும், அதை ஓட்ட போட்டுது நம்ம
ஓசோன் ஓட்டைன்னாக்கா ஓசோன் டெப்ளீஷன், அது ஓட்டை போடும்போது என்ன ஆகும், ரேடியேஷன் ஜாஸ்தியாகும். சூரியன்லேருந்து வர ரேடியேஷன் ஜாஸ்தியான அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் வந்தோடனே நான் ஸ்கின் டிசீஸ் எல்லா ப்ராப்ளமும் வரும். நம்ம பூமி வெப்பமயமாதல், அதாவது டெம்பரேச்சர்லாம் ஏறும். டெம்பரேச்சர் என்ன பார்க்குறோம், இப்பயே நம்ம சம்மர்லாம் ஆல்ரெடி ஏப்ரலில் வர வேண்டியதெல்லாம் மார்ச்லேயே நம்ம டெம்பரேச்சர் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். குளோரின் ஆட்டம் வந்து மெயினாக ரொம்ப இதை ஓசோனை டெப்ளீட் பண்ணும். ஸோ குளோரின் இல்லாமல் ஃப்ளோரின் மட்டும் யூஸ் பண்ணி இப்போ யூஸ் பண்ணுறாங்க இந்தியாவில், கல்ஃப் கண்ட்ரிஸ்லாம். அது வந்து R134 ஹைட்ரோ ஃப்ளோரோ கார்பன் சொல்கிறாங்க. இதுதான் அதோட கெமிக்கல் ஃபார்முலா. இதுதான் இருக்குது இந்த R134. இப்போ இருக்கிற ஃப்ரிட்ஜ்லேயும் சரி, ஏர் கண்டிஷன்லேயும் இதுதான், இந்த கேஸ் தான் இருக்குது, இந்த ரெஃப்ரிஜரண்ட் தான் இருக்குது. ஆனால் இது அமெரிக்காவில், யூரோப் கண்ட்ரிஸில் ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரிலையும் பேன் பண்ணிட்டாங்க. இது வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஓசோன் டிப்ளீஷன் பொட்டன்ஷியல்னு ஒன்று. அது வந்து இது இந்த குளோரின் இல்லாதனால இது ஜீரோன்னு, அதை வந்து ஒரு பொட்டன்ஷியல் வேல்யூ மாதிரி வச்சு சொல்லியிருக்காங்க, யூனிட் கொடுத்து. அது இது கொடுத்து அதோட இது வந்து ஜீரோ வரணும். ஸோ 134 இருக்குது. இப்போ நிறைய காசு கண்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஜீரோ இருக்குது. ஆனால் வந்து உலக வெப்பமயமாக்கல்னு சொல்கிறாங்களே, சமூக ஆர்வலர்கள்னு சொல்கிறாங்க, இல்லை எல்லா கண்ட்ரியில் இருக்கிற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மாதிரி, யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய சயின்டிஃபிக் ஆர்கனைசேஷன்லாம் குளோபல் வார்மிங் பொட்டன்ஷியல்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது உலக வெப்பமயமாக்குதல். இதுலேருந்து ரிலீஸ் ஆகிற கேஸ் மூலமாக வந்து என்னென்னா டெம்பரேச்சர் ரேஸ் ஆகும். அது வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறாங்க. இந்த கேஸில் வந்து 1300 இருக்குது. அதுவும் கம்மியாகணும், ரொம்ப கம்மியாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம வந்து எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, அதை வந்து கம்மியாக இருக்கிற கேஸ் என்னடான்னா 600A 290. இதை ஆல்ரெடி பார்த்தோம், நம்ம 1940 வரைக்கும் இதுதான் யூஸ் பண்ணியிருக்காங்க முன்னாடி. அது ஏதோ ஒரு ரீசன்னால அதை நிறுத்திட்டாங்க. திருப்பி இப்போ நம்ம அது பேக் டு ஃபியூச்சர்ன்ற மாதிரி திருப்பி அதுக்கே போயிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி இந்த வெப்பமயமாக்கல் அந்த பொட்டன்ஷியல், அதோடைய இது வந்து 3.3 தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இதில். அதனால் இது யூஸ் பண்ணுறதை பற்றி பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இது வந்து ரெண்டுமே தான் எல்பிஜி கேஸில் இருக்குது. ப்ரோபேனு, பியூட்டனோட இன்னொரு டைப் இது. ஸோ நம்ம இது யாராவது சொன்னாங்க, கடைக்காரங்க சொன்னாங்கன்னா, ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு கடையில் போகும்போது சொல்லுவோம், ஐயோ இதெல்லாம் ஃப்ளேமபிள், இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஃப்ரிட்ஜ் எரிஞ்சிடும், அதெல்லாம் ஒன்றும் எரியாது. ஏன்னா நம்ம கேஸ்லேயே இதை தான் யூஸ் பண்ணுறோம். நம்மளுடைய எல்பிஜி கேஸில் ஸ்டவ்வில் சிலிண்டரில் இருக்கிறது வந்து ப்ரோபேனு நிறையா இருக்கும், பியூட்டன் இருக்கும் கொஞ்சமாக. இன்னொரு டைப் இருக்குது எல்பிஜி, அதில் வந்து பியூட்டன் ஜாஸ்தியாக இருக்கும், ப்ரோபேன் கொஞ்சமாக இருக்கும். இரண்டு தான் நம்ம கேஸ்லேயே யூஸ் பண்ணுறோம் ஸ்டவ்வில். அப்போ ஃப்ரிட்ஜில் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது? அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே சீல் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி சில இப்போ வர லேட்டஸ்ட்டாக ஃப்ரிட்ஜில் வந்து இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சு, இந்தியாவிலே வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு 2-3 கம்பெனி போட்டிருக்காங்க. நான் அது மென்ஷன் பண்ணக்கூடாது, ஏன்னா மற்றவங்க சண்டைக்கு வந்துடுவாங்க. ஸோ இது ஆல்ரெடி சில பேர் யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி ஏசிலேயும் ப்ரோபேன் போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவும் வருது. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும். கூகுளில் போய் 2 இருக்கிறதா மாதிரி பார்த்துக்கணும். இதில் என்ன எதுனா கம்ப்ரஸர் வந்து நார்மலாக ரெசிபிரேட்டரின்னு ஒரு டைப் தான் கொடுப்பாங்க. அதில் 2 மோட்டரும் சேர்ந்துருக்கும். அது வந்து எல்லாமே எர்மெட்டிக்கலி கண்ட்ரோல்டு அப்படின்னு சீல் பண்ணியிருப்பாங்க. காற்று உள்ளே போகாத மாதிரி ஒன்றா சேர்ந்து ஒரே பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் தான் இருக்கும் இந்த கம்ப்ரஸரு, மோட்டர் எல்லாம் சேர்ந்து எல்லாம் சீல் பண்ணியிருப்பாங்க, ரெஃப்ரிஜரண்ட் ஃபில்அப் பண்ணியிருப்பாங்க. 2025 ஃபியூச்சரில் வந்து இந்த R600 ஐசோபியூட்டேன் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. இது ஏசியில் வந்து R290 ப்ரோபேன் கேஸ் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறீங்கன்னா யோசிச்சுக்கோங்க, 25க்கு அப்புறம் எப்படி மாற்றி ஆகணும், கவர்மெண்ட் ஆர்டர் போட்டுரும். அப்புறம் கெப்பாசிட்டின்னு என்ன பார்க்கலாம். கெப்பாசிட்டின்றது வந்து லிட்டர், ஃப்ரிட்ஜு எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டின்னு சொல்லலாம். அது என்னென்னா இந்த டோட்டலாக எவ்வளோ ஸ்டோரேஜ், ஃப்ரிட்ஜுக்குள்ளே எவ்வளோ காலி இடம் இருக்கோ அது லிட்டரில் மெஷர் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் 175 லிட்டரு, 250 லிட்டரு, 350 லிட்டர்ஸ்னு அந்த கெப்பாசிட்டி, டபுள் டோர் சிங்கிள் டோர் வச்சு அதுக்கேற்ற மாதிரி உள்ள எவ்வளோ இருக்குன்றத லிட்டரில் அளந்து சொல்லுவாங்க. அதுதான் அந்த கெப்பாசிட்டி. ஸோ அது ரெஃப்ரிஜரேட்டரை இது பார்த்துட்டோம். நம்ம ஃபியூச்சர் ரெஃப்ரிஜரண்ட் என்னென்னா, ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஐசோபியூட்டேன் 600A தான், ஏசிக்கு வந்து 290 தான். இதில் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து இது ரெண்டுமே தான் நம்ம வந்து இதில் இருக்கிற இது பியூட்டேனும் இதில் ப்ரோபேனும் தான் நம்ம எல்பிஜி கேஸில் இருக்குது. அதை டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம், எல்லாருமே யூஸ் பண்ணுறோம் வீட்டில் கேஸ் ஸ்டவ்வில். அதை நம்ம கேஸ் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணும்போது அது வந்து நெருப்பு இக்னேட்டர் போட்டு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம். அப்பயே அதுலேயே பக்கத்துலேருந்து சமைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் க்ளோஸ் சர்க்கிள் அது பாட்டு ஓடி போது ஸ்விட்ச் ஆன் பண்ணால் பயப்படவே தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சர் ஃப்ரிட்ஜோ ஏசியோ செலக்ட் பண்ணும்போது பார்த்து யோசிச்சிங்க, என்னென்ன தேவைன்றதை நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்க்கலாம். வாங்க நம்ம என்ன ஃப்ரிட்ஜ் செலக்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். சீப்பாகவும் ரொம்ப ஈஸியாக இருக்கிறது வந்து சிங்கிள் டோர். இப்போ பழைய ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அதுதான்
அதெல்லாம் எதுவும் மாறல. R124 134A தான் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து என்ன டைரக்ட் கூலிங்னுவாங்க. ஆனால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அதில் டீஃப்ராஸ்டிங் வந்து நம்ம மேனுவலாக சுவிட்சை பட்டனை ஆஃப் பண்ணிட்டு அமுக்கிட்டு, ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை அமுக்கிட்டு ட்ரெயின் ஆடுறது அது கீழே ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து தண்ணி பாத்திரத்தை பிடிச்சி ஊற்றும். டைரெக்டாக நம்ம அது மேனுவலாக பண்ணுறது. சிங்கிள் டோரு, ஆனால் அது சீப்பு, டைரக்ட் கூலிங்கு, அதனால் இது ரொம்ப சீப்பு. இப்போ இருக்கிறது இதெல்லாம் இது. ஸோ இதோட வேல்யூ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் விலை. ஸோ அதனால் வந்து இது இருக்குது. ஆனால் இது கரண்ட் நிறையா எடுக்கும். எப்படின்னு பார்க்கலாம். அடுத்த டைப் வந்து ஃப்ராஸ்ட் ஃப்ரீ கூலிங்கான்னு பார்க்கணும். இது வந்து என்னன்னா, ரெஃப்ரிஜிரேட்டரில் வந்து ஐஸ் ஃபார்மேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஐஸ் ஃபார்மேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னா, நம்ம உள்ள பொருள் ரொம்ப கம்மியாக வச்சுருந்தோம்னா ஐஸ் ஜாஸ்தியாக ஃபார்ம் ஆகும், மாய்ஸ்சர் ஜாஸ்தியாக ஃபார்ம் ஆகும், அந்த கூல்னஸ் எடுக்காமல். அப்போ என்ன பண்ண, கீழே ஹீட்டர் கொடுத்துருப்பான் டீஃப்ராஸ்டரில். ஆட்டோமேட்டிக்காக அந்த டெம்பரேச்சரை சென்ஸ் பண்ணி நான் ஐஸ் இருந்தால் டீஃப்ராஸ்ட் பண்ணி ட்ரெயின் ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயின் மூலமாக கீழே பார்த்தோன்னா மொதல் ஸ்லைடில் ட்ரெயின் மூலம் ட்ரெயின் கண்டெய்னர் இதில் போய் ஜாயின் ஆகிக்கும். ஸோ ஃபாஸ்ட் ஃப்ரீ கூலிங்னா அது லேட்டஸ்ட்டாக ஃப்ரிட்ஜில் இருக்குது. அது இருக்கான்னு பார்க்கலாம். கன்வென்ஷனல் டைப், இதுதான் கன்வென்ஷனல் டைப்னா முதல் நம்ம ஸ்டாரில் இப்போ கண்டிஷனில் இருக்கிறது. இதுதான் சீப்பு சிங்கிள் டோரில். அதெல்லாம் கன்வென்ஷனல் டைப் தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து அடிக்கடி ஆன ஆஃப் ஆகும். இதில் என்னென்னா வந்து இனிஷியல் காஸ்ட்டு வந்து கம்மியாக இருக்கும். ஃப்ரிட்ஜு வாங்கும்போது நம்ம வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் வாங்குவோம். ஆனால் பவர் கன்சம்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா கம்ப்ரஸர் கண்டினியூஸாக ஓடினே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து முன்னாலும் சரி, உள்ளே இருக்கிற லோடு கம்மியாக இருந்தாலும் சரி இதாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகிடும். ஃப்ரீசர்லாம் ஐஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா நான் லோடு சரியாக இருக்காதுனால ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ணுவோம். மேனுவலாக டீஃப்ராஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும், திறந்து முடி தான் பண்ணி ஆகணும். அதை ட்ரெயின் பண்ணால் எல்லாம் மேனுவல் ஒர்க் நம்ம அடிஷனல் ஆகும். இது இனிஷியல் காஸ்ட்டு தான் கம்மி. ஆனால் நம்ம ஒரு 5 வருஷம் 6 வருஷம் யூஸ் பண்ணோன்னா அதுக்கு கரண்ட்டு சார்ஜ் கொடுக்குறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கன்வென்ஷனல் டைப் தான் இப்போ நார்மலாக யூஸ் பண்ணுற டைப்புக்கெல்லாம் இந்த டைப் தான் இருக்கும். சிங்கிள் டோரு, இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் முதல்ல கொடுக்குற காசு மட்டும் கம்மி, ஆனால் அப்புறம் கரண்ட் சார்ஜ் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்த டைப் லேட்டஸ்ட்டாக இப்போ பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ரெஃப்ரிஜிரேட்டர்னு. இதில் என்னென்னா எல்லா ஸ்பீடும் கம்ப்ரஸர் ஸ்பீடு அதுக்கேற்ற மாதிரி இது டெம்பரேச்சர் உள்ளே இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கும். இதில் என்னென்னா பவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த டைப்பில் சிங்கிள் டோர் இந்த கன்வென்ஷனல் டைப்பில் வந்து சவுண்டு அதிகமாக இருக்கும். பயங்கரமாக சவுண்டு ரொம்ப இதாக இருக்கும். காசு சீப்பு, ஆனால் வந்து சவுண்டு நிறையா கேட்கும். அடிக்கடி கம்ப்ரஸர் ஓடின்னு ஆஃப் ஆகிட்டே இருக்கும், ரன் ஆகி. ஆனால் இந்த இன்வெர்ட்டர் டைப்பில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இனிஷியலாக வந்து காஸ்ட் ரொம்ப அதிகம். ஆனால் பவர் வந்து ரொம்ப கம்மியாக செலவாகும். ஏன்னா சென்சார் வச்சுருப்பாங்க, டெம்பரேச்சர் சென்ஸ் பண்ணி கம்ப்ரஸர் ஆஃப் பண்ணணும், தேவையான போது தான் கம்ப்ரஸர் ஆன் பண்ணணும். இதில் சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வந்து இனிஷியலாக வந்து காஸ்ட் அதிகம், ஆனால் அதுக்கப்புறம் கரண்ட் பில்லெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் சீப்பு. முதல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கஷ்டப்பட்டு நம்ம வாங்கிட்டோம்னா கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்குன்னு வாங்கினா கூட அதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 வருஷம் யூஸ் பண்ணால் கூட வந்து அதுக்கான யூனிட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் லேட்டஸ்ட்டாக ஸ்மார்ட் டிவின்னு பார்க்குற மாதிரி ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ்லாம் வந்துச்சு. ஆனால் சைல்டு லாக்கு, அதாவது சின்ன குழந்தைங்களாம் நிறைய இருக்குது, திறந்து அடிக்கடி மூடிச்சுன்னா அலாம் வந்துடும் கொஞ்சம் நானே. அப்போ நம்ம வந்து திறந்துருக்குன்னு பார்க்கலாம். இல்லை வயசானவங்க திறந்து மூட முடியலன்னா கூட, சரியாக மூடல இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் சரியாக ஃப்ரிட்ஜ் மூடலன்னா நமக்கு அலாம் வரும். அதை வச்சு கண்டுபிடிச்சி நம்ம உடனே போய் மூடிக்கலாம். ஸோ இது வந்து என்ன ஆகும், நம்ம டெம்பரேச்சர் கூல்னஸ் லூஸ் ஆகிறத வந்து தடுக்கும். ஸோ ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜும் லேட்டஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிட்டு முன்னாடியே பார்த்த மாதிரி டெம்பரேச்சர் கண்ட்ரோல். இது வந்து என்னென்னா டெம்பரேச்சர் வந்து உள்ளே எவ்வளோ இருக்குன்றதை சென்சர்னு வச்சுருப்பாங்க. அதை சென்ஸ் பண்ணி இது பண்ணும். கம்ப்ரஸர் தேவைப்பட்ட போது தான் வரும், மீதி நேரத்தில் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அது வந்து என்ன ஆகும், அந்த டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் இருக்கிறதுனால என்ன ஆகும், அது ரொம்ப கம்மியாக அந்த ஐஸ்லாம் ஃபார்ம் ஆச்சுன்னா எலக்ட்ரிக் ஹீட்டர் டீஃப்ராஸ்டிங் வந்து அதை டீஃப்ராஸ்ட் பண்ணிவிடும். ஸோ டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணும். உள்ள ஹியூமிடிட்டி, அதான் டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கனால அப்போ நம்ம ஃபுட்டு உள்ளே இருக்கிறது வந்து எண்ணெய் வச்சுருக்கிற காய்கறி, பழம், மீட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இருக்கும். அதனால் இந்த ஃப்ரிட்ஜும் லேட்டஸ்ட் இதில் இருக்குது. கன்வெர்ட்டிபிள் டெக்னாலஜி மாடல்ஸ்னு அது என்னென்னா லேட்டஸ்ட்டாக ரொம்ப அட்வான்ஸ் மாடல்லாம் இருக்குது. நம்ம நார்மலாக இப்போ ஃப்ரிட்ஜை வச்சு நார்மல் மோடில் போட்டால் அது பாட்டுக்கு ஓடின்னு இருக்கும். சீசனல் மோட்னு இப்போ சம்மரில் பார்த்தீங்கன்னா லோடு அதிகமாக இருக்கும். உள்ளே நீங்கள் என்ன எது வச்சாலும் கம்ப்ரஸர் ரொம்ப நேரம் ஓடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமையல் என்ன பண்ணும், இந்த மோடை செலக்ட் பண்ணி வச்சுருந்தோன்னா கம்ப்ரஸர் அதுக்கேற்ற மாதிரி ரன் பண்ணி கூலிங்னஸ் கொடுத்தோடனே ஆஃப் ஆகிக்கும் அதுவே. அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் ஃபங்க்ஷன் பிரகாரம் தெர்மோஸ்டாட் செட் பண்ணுறத சென்ஸ் பண்ணி டெம்பரேச்சரை கொடுக்கும்போது தேவைப்படும் போது ஆன் ஆகும். நார்மல் மோட்னா இதோட கொஞ்சம் இதாக இருக்கும்.
நார்மலாக மற்ற சமயத்தில் வச்சுக்கலாம், வின்டர் இல்லை வேறு ரெய்னி சீசனில் வச்சுக்கலாம். சீசனல் மோடில் இது மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் வெக்கேஷன் மோடுனா நம்ம லோடு கம்மியாக இருக்குது, ஊருக்கு போகிறோம் அப்படின்னா வெக்கேஷன் மோடில் போட்டு உள்ள லோடு எதுவுமே இல்லை, கொஞ்சம் தான் வச்சுருக்கோம் அப்படின்னா, முட்டை கிட்ட மட்டும்தான் வச்சுருக்கோம், அப்படி கிட்ட போகாத பொருள் மட்டும்தான் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த வெக்கேஷன் மோடில் போடணும். ஆஃப் பண்ண கூட அவசியம் கிடையாது. நான் 2-3 நாள் லீவு போயிட்டு வரோம் அப்படின்னா. ஸோ இதெல்லாம் கூட லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. நமக்கு தேவைன்னா இந்த ஆப்ஷன்லாம் கொஞ்சம் இனிஷியல் காஸ்ட் தான் அதிகம், தேவைன்னா இது பண்ணிக்கலாம். சீசனல் மோடு, வெக்கேஷன் மோட்லாம் இருக்குது. பைசா நிறையா இருக்குது, இன்வெஸ்ட் பண்ணலான்னா இது வாங்கிக்கலாம். அப்புறம் ஏர் ஃப்ளோ ஃபேன் படத்தில் பார்த்தோம்ல, கண்டென்சருக்கும் வச்சுருக்காங்க, மேலே எவாப்ரேட்டர் சைட்லேயும் ஃபேன் வச்சுருப்பாங்க. அது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், டெம்பரேச்சர் ஈவனாக மெயின்டைன் ஆகும். ஃப்ரீசரில் கொடுத்துருக்கு, ஃப்ரீசர் அதுலேயும் ஏர் ஃப்ளோ ஆனால் கம்ப்ளீட்டாக உள்ளே இது பண்ணும். ஸோ ஒரே இடத்துல கூல் டெம்பரேச்சர் இல்லாமல் ஃபுல் கம்பார்ட்மெண்ட்டுக்கும் போகிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ 2 ஃபேன் யூஸ் பண்ணுவாங்க. அந்த டைப்பு லேட்டஸ்ட்டாக வந்துருச்சு. அப்புறம் வந்து ட்வின் கம்ப்ரஸர்னு இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர்னு ஒரு லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு. அது என்னென்னா, நார்மலாக நம்ம எல்லா வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா கரண்ட்டும் வந்து ஏசி ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டும். ஆனால் இந்த சிஸ்டம் வந்து டிசியில் ஒர்க் பண்ணுது, டைரக்ட் கரண்ட்டு. இனிஷியலாக காஸ்ட் மட்டும் அதிகம் இது. ஆனால் வந்து இந்த டிசி கரண்ட்டில் யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர் என்னென்னா ஃப்ளக்சுவேஷனே இருக்காது. கம்ப்ரஸர் எதுக்குமே கண்டினியூஸாக ரொம்ப நாள் ஓடும். ஃபேனும் சரி கம்ப்ரஸர் எல்லாமே டிசியில் தான் ஓடும். பவர் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும் ஏசியில் ஓடுறது. நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறது ஏசி கரண்ட் தான், ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டு. ஆனால் இதில் வந்து டைரக்ட் கரண்ட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அதனால் இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் பவர் கன்சம்ஷன், ரொம்ப யூனிட் கம்மியாக இருக்கும். இனிஷியலாக காஸ்ட் அதிகம் செலவு பண்ணால் கூட நம்ம பில்லு கட்டுறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ், இந்த மாதிரி டைப்பில் வர ஃப்ரிட்ஜில் என்ன போட்டிருக்காங்கன்னா டர்போ டெக்னாலஜி, ஐசிங் டெக்னாலஜின்னு. 60 நிமிஷத்துலேயே 1 ஹவருக்குள்ளே ஐஸ் ஃபார்ம் மாதிரி. நார்மலாக நம்ம வச்சுனா 2-3 ஹவர் ஆகும், இல்லாட்டி டெம்பரேச்சர் ரொம்ப லோவாக இருக்கணும். ஆனால் இதுக்கு தேவையில்லை, 60 நிமிஷத்துலேயே ஐஸ் ஃபார்ம் ஆகிடும். ஐஸ் எதுக்காக தேவை, சம்மரில் ஜூஸ் போட்டு குடிக்கணும்னா தேவைன்னா போட்டுக்கலாம். இல்லைனா அந்த ஐசிங் பாக்ஸ், ஐஸ் பாக்ஸ் இருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணிட்டான்னா அந்த ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம், அது பெருசாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டைப்பும் கொடுத்துருக்காங்க இந்த அட்வான்டேஜ் இதில். ஸோ இந்த டின் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மோட்டாரும் ஃபேனும் வந்து டைரக்ட் கரண்ட்டு. ஸோ வந்து பவர் கன்சம்ஷன் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஐஸ் ஃபார்மேட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா அது வேணாம், இந்த ஐஸ் பேஸ்கெட் வேணாம் அப்படின்னா அந்த பாக்ஸை ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் லேட்டஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் வந்துருக்கு. இதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணும்போது பார்த்துக்கலாம் தேவைன்னா. நம்ம வாரண்டியெல்லாம் செக் பண்ணும்போது செக் பண்ணுறோம் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். ப்ளஸ் இந்த மாதிரி அட்வான்டேஜ் இதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அடுத்து கூலிங் ஜெல் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது. ஆனால் கூலிங் ஜெல் போட்டுருவாங்க. அது வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப குறைக்கும், அப்படியே மெயின்டைன் பண்ண ரொம்ப நேரம். அது வந்து கரண்ட் கட் ஆச்சுன்னா கூட அந்த கூலிங் ஜெல் இருந்ததுன்னா டியூபுக்குள்ளே போட்டிருப்பாங்க. அது வந்து அட்வான்டேஜாக இருக்கும். இன்சுலேட்டர், அதாவது இந்த கேப்லரி டியூபுக்கு மேலே இருக்குல்ல, ஹெர்மெட்டிக்லி சீல்டு, அதுக்கு மேலே அதுக்கு வந்து இன்சுலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இன்சுலேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பாலியூரித்தீன் பஃப்னு ஒரு மெட்டீரியல் போட்டு பண்ணியிருப்பாங்க. அந்த பாலியூரித்தீன் போட்டு பண்ணியிருந்தாங்க. அது பண்ணனா நம்ம கரண்ட் கட் ஆச்சுன்னா கூட 12 மணி நேரத்துக்கு நம்ம உள்ளே வச்சுருக்கிற ஃபுட்டு, காய்கறியாக இருந்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் சரி, மீட்டாக இருந்தாலும் சரி, சாம்பார் ரசம் எது இருந்தாலும் தயிர் பால் எதுவுமே கெட்டு போகாது. ஸோ இதெல்லாம் ஒரு அடிக்கடி கரண்ட் கட்டாது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்காது, அதனால் நம்ம ஊருக்காரங்க பெட்ரு இது வாங்குறது. இந்த இந்த டைப்பு காசு இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன் டைம் பண்ணால் போதும். இது மாதிரி பண்ணிவிட்டு 600 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அந்த மாதிரி பேசிக் மாடல் இருக்கும். இப்போ வந்துருக்குதுலாம் ஆல்ரெடி வந்துடுச்சு, ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. அதில் இந்த டைப்லாம் வந்து ட்வின் கம்ப்ரஸர்லாம் இருக்குது. இவ்வளோ எல்லாம் ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் போனீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம் எல்லாத்தையுமே. இந்த இன்சுலேட்டர் கேப்பலரி இருக்கா பார்க்கலாம், இல்லை கூலிங் எது கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். டிசி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இனிஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கணும், அதுக்கப்புறம் கரண்ட் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்புறம் கையே வைக்க வேணாம். ஒரே ஒரு இது என்னென்னா, ஃப்ரிட்ஜோ ஏசியோ வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த சர்வீஸ் வந்து பண்ணுற டெக்னீஷியன் வந்து ஆத்தரைஸ் டெக்னீஷியனாக சர்டிஃபிகேட்டு அதை வச்சுருக்கானான்னு பாருங்கள். டேக் இதெல்லாம் போட்டிருக்கானா பாருங்கள், அவனுக்கு எல்லாம் தெரியுதான்னு. ஏன்னா அது ஒன்று தான் பார்க்கணும். பயப்பட தேவையில்லை. ஏன்னா 600 இல்லை R290 ரெண்டுமே வந்து நம்ம கேஸில் யூஸ் பண்ணுறோம், எல்பிஜி சிலிண்டரில். ஸோ அதனால் அது வந்து ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே பண்ணாது. ஃப்ரிட்ஜ் ஆன்மா நான் பாட்டு கூட்டிகிட்டு இருக்கும்போது கண்டினியூஸாக ஓடும். இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாகி பவர் கன்சம்ஷன் கம்மி பண்ணணுன்னா ஒன்று இந்த மாதிரி ட்வின் கம்ப்ரஸர் டைரக்ட் கரண்ட்டுக்கு போகலாம், இல்லாட்டி இன்வெர்ட்டர் டைப் ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்குல்ல அந்த மாதிரி போகலாம். ஆனால் இப்போ வரது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஃபாஸ்ட் ஃப்ரீ கம் தான் வருது. டபுள் டோர், சிங்கிள் டோர் அதெல்லாம் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் கம்பேரிட்டிவ் ஸ்டடி போட்டு பார்த்து பண்ணிக்கலாம். ஆனால் 2025லேருந்து
எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஏசியாக இருந்தால் R290, ஃப்ரிட்ஜாக இருந்தால் R600 தான் போக போகிறாங்க. அது வந்து ஆல்ரெடி எல்லா வேர்ல்டில் நிறைய கண்ட்ரியில் மாற்றிட்டாங்க. இப்போ இந்தியாவிலையும் கல்ஃப் கண்ட்ரிஸ்லையும் அதை மாற்றிடுவாங்க. அப்படி இருந்தாலும் கவர்மெண்ட்டு ஆர்டர் இஷ்யூ பண்ணோன்னா அது வந்துடும். உலக வெப்பமயமாக்குதல், குளோபல் வார்மிங் பொட்டன்ஷியல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். தடுக்கிறதுக்காக அது வந்து நல்லதுன்றதுனால தான் அதை பண்ணுறாங்க. அதனால் ஃப்யூச்சர் ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது இப்போ வாங்கினீங்கன்னா பார்த்து வாங்குங்க. அது எப்படி இருந்தாலும் 25 அப்புறம் அதை வந்து டிஸ்கார்ட் பண்ண முடியாது. எல்லாம் நான் யார்ட்டையும் விற்கவும் முடியாது. ஏன்னா யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ ஃப்யூச்சர் நல்ல ஃப்ரிட்ஜாக வாங்கணும், புது ஃப்ரிட்ஜாக வாங்கணுன்னா இப்பயே செக் பண்ணும்போது கொஞ்சம் காசு செலவாச்சினாலும் 600 இருக்கா, ஐசோபீட் என்னன்னு பாருங்கள். நிறைய கேள்வி கேளுங்க. கடைக்கு போனால் கடைக்காரன் வந்து நல்லா ஏமாற்றுவான். R134 தான் பெஸ்ட்டு, அதெல்லாம் ஒன்றில் மாற்ற மாட்டாங்க, ஆக்க மாட்டாங்க. எல்லா கண்ட்ரிலையும் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து எல்பிஜியில் தான் இருக்குது. யாராவது கேள்வி கேட்டாலும் திருப்பி கேள்வி கேளுங்க. எல்பிஜி கேஸில் இருக்கிறது தான்ப்பா பியூட்டேனும் ப்ரோப்பேனும். அதில் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணோன்னா அப்போ எங்கே ஃப்ளேமபிள் அப்படின்னு சொல்லி வெறும் அந்த ட்ரையாங்கிள் போட்டு வச்சுருப்பாங்க, ஃப்ளேம் எரியிற மாதிரி. அது மாதிரி சைன் போர்டெல்லாம் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். அதை இன்ஸ்டால் பண்ண சர்வீஸ் டெக்னீஷியனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தான் நம்ம பார்க்கணுமே தவிர வேறு எதுவும் பார்க்க பயப்பட தேவையில்லை. ஸோ ஃப்யூச்சர் ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்களா, நியூ ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்களா, யோசிச்சு வாங்குங்க. இதெல்லாம் செலெக்ஷன் வாரண்ட்டி எது நிறையா இருக்குன்னு பாருங்கள். R600Aவா பாருங்கள் ஃப்ரிட்ஜுக்கு. ஏசினா R290 பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். ஆல்ரெடி நான் இங்கிலீஷ்லேயே போட்டிருக்கேன் என்னோடய யூடியூப்பில். ரொம்ப டெக்னிக்கலாக இருக்கும் அது. அது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான், அவங்கள பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்கு கமெண்ட் எல்லாம் போடுங்க. அடுத்த எபிசோடில் இல்லை அடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன டைப் ஆஃப் வாட்டர் யூஸ் பண்ணுறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.